Hey guys, welcome to Mom's Flavor Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல winter seasonக்கு ரொம்பவே ஏத்த மாதிரி ஒரு கிரன்ச்சியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். அது பார்க்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை first time பார்க்கறீங்க அப்படினா மறக்காம subscribe பண்ணி பக்கத்துல இருக்க bell button-ஐ press பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Cauliflower Pakoda செய்யறதுக்கு நான் ஒரு panல தண்ணி சூடு பண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் நான் கட் பண்ணி வச்சிருந்த cauliflower-ஐ சேர்த்துக்க போறேன். அதோட 2 டேபிள்ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள்ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கல்லுப்பும் மஞ்சளும் சேர்க்கிறதுனால அந்த cauliflower-ல இருக்கிற அந்த புழுவெல்லாம் வெளியில வந்துரும். 2 ல இருந்து 3 நிமிஷம் நம்ம இந்த cauliflower அப்படியே இந்த தண்ணியிலே வச்சிடலாம். அதுக்கு அப்புறம் நான் ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நான் இந்த cauliflowerலாம் தனியா எடுத்து ஒரு பவுல்ல வச்சிடுறேன். இந்த cauliflowerலாம் ஒரு 60% குக் ஆயிருந்தாலே போதும். அடுத்து நான் ஒரு பெரிய மிக்சிங் பவுல்ல நம்ம குக் பண்ணி வச்சிருந்த cauliflower-ஐ சேர்த்துடலாம். 1 டேபிள்ஸ்பூன் நான் வரமிளகாய் தூள் எடுத்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 2 டேபிள்ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ரெட் சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். அடுத்து நான் 1/4 டேபிள்ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் காலிஃப்ளவரை குக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டேபிள்ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் சேர்க்கலை. அடுத்து 2 டேபிள்ஸ்பூன் மைதா மாவு, 2 டேபிள்ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள்ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நான் ஈக்குவலாக எடுத்துக்கிறேன். 2 டேபிள்ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரில் நல்லா மசாலாலாம் ஈவனாக கோட்டாகி இருக்கணும். அடுத்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த காலிஃப்ளவரை பேட்சாக இந்த மாதிரி சேர்த்து நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். காலிஃப்ளவர்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா ஈவனாக குக் ஆகும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா காலிஃப்ளவர்லாம் கரிஞ்சு போயிடும். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி காலிஃப்ளவர் எல்லாம் பேட்சாக பொரித்து எடுத்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியான காலிஃப்ளவர் பகோடா தயாராகிடும். இதை நம்ம இந்த வின்டர் சீசனில் ஈவினிங் டைமில் காஃபியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த காலிஃப்ளவர் சீசனில் இந்த பகோடா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, டாட்டா பை பை ஃப்ரம் மீ அபிராமி ரவிச்சந்திரன்.